ஹல்லேலூயா, பிரைஸ் தி லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மெய்ப்பனின் சத்தம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 15-16 வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்னு சொன்னார். அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா மோசே ஜெபம் பண்ணுறாருல, மோசே ஜெபம் பண்ணிட்டு நிற்கும்போது கர்த்தர் பேசுகிறார். ஏப்பா நீ ஏன்ப்பா என்கிட்ட பேசிகிட்டு இருக்க? எல்லா அதிகாரத்தையும் உங்ககிட்ட தான் கொடுத்துட்டனே. அல்லேலூயா. நீ போய் சொல்லு, நீங்கள் புறப்பட்டு போங்கன்னு சொல்லி இஸ்ரவேல் புத்திரர். ஆனால் வழி அடைச்சிருக்குது, கோல் நீட்டப்படவில்லை. ஆனால் சொல்கிறார், புறப்பட சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அல்லேலூயா. ஆகவே தான் நாங்கள் நிறைய நேரம் மக்களை பார்த்து தைரியமாக செய்யுங்க, பார்த்துக்கலாம், கர்த்தர் கூட வருவார் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு உண்டான வார்த்தை ஏற்கனவே புறப்பட்டாயிற்று. உங்களை விடுவிக்கிற வார்த்தை புறப்பட்டாயிற்று. புறப்பட சொல்லு, நான் இருக்கிறேன் அப்படிங்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளை, நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை துரிதமாக அழகாய் செய்யுங்கள். உங்கள் தொழிலை ஆரம்பியுங்கள். உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், அவர் கூட வருவார். மினிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுங்கள், அவர் வருவார். அல்லேலூயா. கர்த்தர் சொல்கிறார், கோலை ஓங்கு. அல்லேலூயா. சமுத்திரத்தின் மேலே நீட்டு. இவனுடைய பிள்ளைனுடைய வாழ்க்கையில் குறுக்காய் வருகிறது சமுத்திரமே. ஆனால் இயேசுவின் நாமத்தினாலே நாம் நிற்கும் பொழுது அது ரெண்டாக பிளந்து விடும். எதிராக இருக்கிற தடைகள்லாம் உடைந்து போகும். அதான் சொல்கிறேன், சமுத்திரத்தை கடந்து போக முடியுமாங்க? என்னதான் ஆனாலும் கப்பலில் தான் கடந்து போக முடியும். கப்பல் இல்லாத காலங்கள் பெரிதான காலம் இல்லை. அப்போ அந்த செங்கடலை பிளந்து விடுறார். எத்தனை பேர் கடந்து போகணும்? 30 லட்சம் மக்கள் போகணும். சாத்தியமான விஷயமா? சும்மா ஓட மாதிரி வெட்டி விட்டுருப்பாரா? 2 புறம் மதில் மாதிரி தண்ணி நிற்குதான் என்று சொல்றார். உன் கோலை நீட்டு, இயேசுவின் நாமத்தை சொல்லு, இயேசு கிறிஸ்து உயர்த்தி பிடி, இயேசுவை சார்ந்து கொள். அவர் சொல்றார்ல, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இயேசுவின் நாமத்தை சொல்லி முன்பதாக இருக்கிற சமுத்திரத்தை போன்ற பிரச்சனைகள் உடைவதாகன்னு சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும்னு சொல்லுங்க. இந்த வசனத்தை எடுத்து அவருடைய நாமத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு முன்பதாக இருக்கிற சமுத்திரம் 2ஆய் பிளக்கும். யோர்தான் 2ஆக பிரியும். கண்மலை ஊற்று புறப்படும். எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா. எல்லா தடை வாழ்க்கையில் இருக்க எல்லாம் மாறிடும். தரித்திரம் எல்லாம் மாறிடும். ஆனால் ஊழியனை சார்ந்து கொள்ளுங்கள். ஊழியக்காரனுடைய அன்பை சம்பாதியுங்கள். ஊழியக்காரனோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். ஊழியக்காரனுடைய அன்பை விட்டு விடாதீர்கள். அந்த ஆசீர்வாதத்தை விட்டு விடாதீங்க. நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்பதாய் சமுத்திரமே ஆனாலும் சமுத்திரத்தை பிளந்து கொடுக்கிற நாமம் எங்களிடத்தில் இருக்கிறது. ஆண்டவரே, அப்பேற்பட்ட அதிகாரத்தை எங்க கையில கொடுத்துருக்கிறீங்க. அதுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. எங்களுக்கு எதிராக இருக்கிற அத்தனையும் நாங்கள் கடந்து போவோம். மேலான அதிகாரம் பெற்றவர் எங்களோடு இருக்கிறீர். எல்லா சத்துருவின் ஆதிக்கங்களை உடைத்தறிவீர். இதுவரை கடந்து போக முடியாத எல்லைகளை கடந்து போக கர்த்தரே வழியை திறப்பீர். சொல்றீங்களே, வெட்டாந்தரையில் நடந்து போ. ஈரமான தண்ணி இல்லப்பா, தண்ணி. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இருபுறமாய் மதிலாய் நிற்கும் வெட்டாந்தரை, காய்ந்த தரையில, நீர் இல்லாத தரையில நடந்து போவார்கள் என்று சொன்னீர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. நன்றி சொல்லுகிறோம். அப்படியே நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இதுவரை தடையாயிருக்கிற அத்தனையும் நீங்கி புதிய ஆசீர்வாதத்திற்குண்டான வழி திறப்பதாக என்று சொல்லுங்க. நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன், ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.